ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுவிட்சர்லாந்து நாட்டில் ஜூரிக் நகரில் இருக்கின்ற லிண்ட் ஹோம் ஆஃப் சாக்லேட் ஃபேக்ட்ரிக்கு வந்திருக்கிறோம். சாக்லேட் விரும்பிகளுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். வாங்க போய் பார்க்கலாம். உலகில் மிகவும் பிரபலமான சாக்லேட் வகைகளில் ஒன்று லிண்ட். இது டிக்கெட் கவுண்டர்லேயும் நாங்கள் டிக்கெட் எடுக்கலாம், அப்படி இல்லாட்டி ஆன்லைன்லேயும் எடுத்துகிட்டு வரலாம். நாங்கள் ஆன்லைனில் எடுத்துகிட்டு வந்தோம். இங்கே வந்து எங்களுக்கு தேவையான லாங்குவேஜஸ் செலக்ட் பண்ணலாம். முதல்ல நாங்கள் இதை அப்படி எடுக்கணும். இந்த கெஜெட் எடுத்துகிட்டு வந்து நாங்கள் இப்படி வைக்கணும். எங்களுக்கு பொருத்தமான லாங்குவேஜை கேட்பதற்கு நான் இங்கிலீஷ் செலக்ட் பண்ணினேன். இங்கிலீஷ். கொக்கோ கல்டிவேஷனை பற்றி தான் இந்த இடத்துல சொல்லியிருக்கிறாங்க. சாக்லேட் உற்பத்தியின் பிரதான மூலப்பொருள் கொக்கோ ஆகும். பாருங்க, கொக்கோ மரத்தின் மாதிரிகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. கொக்கோ வளருவதற்கு பொருத்தமான காலநிலை வளங்கள் தேவை. குறிப்பாக கொக்கோ வளர்வதற்கு 5 ஆண்டு காலம் எடுக்கும். வளர்ந்த பிறகு அவை சேகரிக்கப்பட்டு ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு செல்லப்படும். இங்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ள விடயங்களின் விளக்கங்களை அறிய வேண்டும் என்றால் இங்கு காட்டப்பட்டுள்ள இடத்தில் நாங்கள் ஆடியோ டிவைஸை வைக்கணும். அதன் மூலம் எங்களுக்கு விளக்கங்களை பெற்றுக்கொள்ளலாம். கொக்கோவின் விதைகள் மாத்திரம் எடுக்கப்பட்டு வாழை இலையில் போட்டு வைப்பார்கள் 2 தொடக்கம் 7 நாட்கள் வரைக்கும். இது குறிப்பாக சாக்லேட்டின் வாசனையை பேணுவதற்காக செய்கிறார்கள். இவற்றை ட்ரை பண்ணிய பிறகு தரம் பிரிக்கப்படும். தரமானவைகள் மாத்திரம் எடுக்கப்படும். அந்த செயல்முறைகள் தான் காட்சிப்படுத்தப்படுகிறது. கொக்கோ மரங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. விதைகள் இவை. இவ்வளவு நேரம் நாங்கள் பார்த்தது சாக்லேட்டுடைய கொக்கோவா கல்டிவேஷனை பற்றி. நாங்கள் அடுத்த செக்ஷனுக்கு போவோம். பார்க்க போகிறது சாக்லேட் ஹிஸ்ட்ரி. சாக்லேட் எவ்வாறு உற்பத்தி செய்யப்பட்டது, எங்கு ஆரம்பிக்கப்பட்டது என்ற ஒரு விவரங்களை காணலாம். சுமார் 4000 ஆண்டுகளுக்கு முன்னர் மத்திய அமெரிக்காவில் முதலாக கொக்கோவா பயிரிடப்பட்டுள்ளது. கொக்கோ கடவுளால் கிடைக்க பெற்ற உணவாக இவர்கள் கருதியமையினால் முக்கிய சடங்குகளின் போது கொக்கோவாவை பயன்படுத்தி இருக்கின்றார்கள். ஆரம்ப காலங்களில் சாக்லேட் ஒரு திண்மப் பொருளாக இருந்ததில்லை, அது ஒரு திரவமாக, அதாவது நீராகத்தான் அருந்திருக்கின்றார்கள். கொக்கோ மருத்துவ தேவைகளுக்காகவும் பயன்படுத்தி இருக்கின்றார்கள். மத்திய அமெரிக்காவிலிருந்து கொக்கோவா ஸ்பெயினுக்கு கொண்டு வரப்படுகிறது. ஸ்பெயினில் தான் சுவையூட்டிகள் ஆட் பண்ணுறாங்க. அதாவது ஆரம்பத்தில் கசப்பாக அருந்திய பானமாக அருந்தியவை ஸ்பெயினுக்கு வந்த பிறகு இனிப்பு, தேன், சீனி வகைகளுடன் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்ப காலங்களில் சாக்லேட் ஆனது சில வகுப்பினர் மாத்திரம்தான் சாப்பிட்டுருக்குறாங்க. உயர்குல மக்களின் சடங்குகள் வைபவங்களின் போது சாக்லேட் ஆனது ஒரு ஆடம்பர உணவாக எடுக்கப்பட்டுள்ளது. ஸ்பெயினிலிருந்து ஏனைய ஐரோப்பிய நாடுகளுக்கும் சாக்லேட் கொண்டு செல்லப்படுகிறது. இவ்வாறு சாக்லேட் பல நாடுகளுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டு பிரபல்யமாகிறது. சாக்லேட் ஃப்ளேவர்ஸ் அதிகரிக்கிறது. குறிப்பாக கண்டென்ஸ் மில்க் என்று பல்வேறு சுவையூட்டிகளுடன் கூடிய சாக்லேட்டை மக்கள் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிறது சுவிட்சர்லாந்து நாட்டின் சாக்லேட். சாக்லேட் என்றால் சுவிட்சர்லாந்து என்பது அனைவருக்கும் தெரியும். சாக்லேட் எவ்வாறு உற்பத்தி செய்யப்பட்டது, பண்டைய காலங்கள் எந்த மாதிரியான உபகரணங்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள், எப்படி பிரபலமானார்கள், எப்படி அது கைத்தொழில் மயமாக்கப்பட்ட உணவு பண்டமாக மாறியது தொடர்பாக இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்குது. சுவிட்சர்லாந்து சாக்லேட் உற்பத்தியின் முன்னோடிகள் இவர்கள் இருவர்.
இவர்கள் தான் சாக்லேட் உற்பத்திக்கான சாதனங்களை கண்டுபிடித்தவர்கள். இந்த காலங்களில் பயன்படுத்தப்பட்ட உபகரணங்களும் மாதிரி சாக்லேட்ஸும் காட்டப்பட்டுள்ளது. 1950 1980 காலங்களில் காணப்பட்ட சாக்லேட் உற்பத்தி உபகரணங்கள் மற்றும் சாக்லேட் மாதிரிகள் 80களில் பயன்படுத்தப்பட்ட உபகரணம் இது. சாக்லேட் விட அடுத்தபடியாக நாங்கள் சாக்லேட் சாப்பிட போகிறோம். இந்த இடத்துல எங்களுக்கு சாக்லேட்ஸ் வச்சுருக்குறாங்க. தேவையான அளவு சாக்லேட் சாப்பிடலாம். நான் முதல்ல இந்த சாக்லேட் ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். பக்கத்தில் ஸ்பூன் வச்சுருக்குறாங்க. இதில் இருக்குது இன்னொரு வகையான சாக்லேட், அதுவும் ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். ஒயிட் சாக்லேட்டும் ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். சாக்லேட்டோட அடுத்தபடியாக நான் பார்க்க போகிறது சாக்லேட் உற்பத்தி செய்யப்படும் விதம். இந்த சாக்லேட் உற்பத்தி செய்யப்படும் விதம் சில மாதிரிகளாக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. எனக்கும் எடுங்க. இது ப்ரெஸ் பண்ணினா சாக்லேட்ஸ் வரும். நிறைய பேர் சாக்லேட்ஸ் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நானும் ட்ரை பண்ண போகிறேன். இதுக்குள்ளேயும் இருக்குது. எங்களுக்கு தேவையான சாக்லேட்ஸ் எடுத்து சாப்பிடலாம். இவை ஒவ்வொரு வகையான ஃப்ளேவர்ஸ், அதாவது சாக்லேட்ஸ்க்கு பயன்படுத்தப்படுகின்ற ஃப்ளேவர்ஸ். இது சுவிட்சர்லாந்து நாட்டின் தேசிய வரைபடம். நாங்கள் இதை ப்ரெஸ் பண்ணினாண்டால் எங்களுக்கு என்னென்ன காலங்களில் சாக்லேட் உற்பத்தி செய்யப்பட்டது, சாக்லேட் உற்பத்தி செய்யப்படுகின்றது போன்ற தகவல்கள், இந்த பிராந்தியங்களோட வகைகளை காட்டியிருப்பாங்க. நாங்கள் இன்னொரு காலத்தை மாற்றுறேன், உங்களுக்கு பார்க்கலாம். சாக்லேட் உற்பத்தி செய்யப்படும் ஏனைய நாடுகளும் இங்கு காட்டப்பட்டுள்ளது. தேவன் எடுக்கலாம். அப்படியா? அப்போ எடுத்தா போச்சு. எங்களுக்கு தேவையான சாக்லேட்ஸ் எங்களுக்கு எடுக்கலாம். நான் சாக்லேட்ஸ் 2 எடுத்தேன். இது ஒன்றும் எடுப்போம் என்ன? இது ஒன்றும் எடுத்தேன். ஓகே, ஸ்கேன் யுவர் டிக்கெட் அண்ட் கெட் யுவர் சர்ப்ரைஸ். ஏதோ சர்ப்ரைஸ் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன சர்ப்ரைஸ்ன்னு. எங்களுக்கு கொடுத்த சர்ப்ரைஸ் இதுதான். 2 சாக்லேட்ஸ் கிடைச்சிருக்கு. டூரில் அடுத்தபடியாக நாங்கள் வந்திருக்கலாம் லிண்ட் ஷாப்புக்கு. சாக்லேட் டூரை முடிச்சுட்டு எங்களுக்கு தேவையான சாக்லேட்ஸ் இங்கே வந்தால் வாங்கிட்டு போகலாம்.
எல்லாமே வாங்கணும்னு தான் தோணுது, ஆனால் அவ்வளோ வாங்குறதுக்கு காசு வேணுமே. ஃப்ரெண்ட்ஸ், சாக்லேட் டூரை நான் முடிச்சிட்டேன். நீங்களும் சுவிட்சர்லாந்து வந்தால் அங்கே சாக்லேட் டூர் பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். பாய்.